ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கறியை வச்சு ஒரு சூப்பரான பிளாக் மட்டன் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தரலாமுங்க. மட்டனை வந்து மேரினேட் பண்ணுங்க. அதுக்கு கிரீன் மசாலா ரெடி பண்ணிடலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, மல்லி, கொஞ்சமாக தண்ணி, அரைச்ச பச்சை மசாலா, மஞ்சள் தூள், தயிர். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இது அப்படியே 1 மணி நேரம் ஊறட்டும். வரமல்லி, வெள்ளை எள்ளு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, ஜாதிபத்திரி, குருமிளகு, கல்பாசி, சீரகம். இப்போ இதை கருக்காமல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வரமிளகா, இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி நைஸாக அரைச்சிக்கலாம். மட்டன் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வேக வச்சிடலாம். எண்ணெய், மட்டன் வேகிறதுக்காக தண்ணி, இந்த ரெசிபிக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு நம்ம தண்ணி இருக்க தேங்காவா யூஸ் பண்ணாம தண்ணி இல்லாம ட்ரையா இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தேங்காய் தாங்க யூஸ் பண்ண போறோம். இது அப்படியே நெருப்புல சுட்டுறலாம். இந்த வெங்காயம்லாம் பாருங்க, அப்படியே தாமரை மாதிரி விரிஞ்சு வருது. தேங்காயும் வெங்காயமும் பாருங்க நல்லா சுட்டுட்டோம். எடுத்துருவோம். இது அப்படியே கட் பண்ணிடலாம். அப்படியே சாக்லேட் மாதிரி இருக்கு. இந்த தோல் மட்டும் உரிச்சா போதும். இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம மந்திரத்தை போட்டு ஜுமாக்கா ஜூ. பிளாக் மட்டன் செய்யறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ ஆரம்பிச்சிடலாமுங்க. எண்ணெய், அரைச்ச மசாலா, மசாலா நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்ச மசாலா, கல்லுப்பு, பிளாக் மட்டன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இலையில பார்த்தீங்கன்னா அப்படியே சுட சுட ஒயிட் ரைஸ் சூப்பராக ரெடியாக இருக்கு. உடனே சாப்பிட்ருவோம். அப்படியே சாப்பாட்டோட இந்த பிளாக் மட்டனை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். சாப்பாடு அந்த மசாலா கூட பிசைஞ்சு ஒரு மட்டன் பீஸு அப்படியே வச்சு சாப்பிடுவோம்.
இந்த பிளாக் மட்டன் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ஸ்பெஷல் ரெசிபிங்க. இது வந்து காலா மட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் மட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக் மட்டன் பாத்தீங்கன்னா புரோட்டா சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நம்ம இன்னைக்கு ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்டோம், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம ஊர்ல செய்யற நார்மல் மட்டன் கிரேவிக்கும் இந்த கிரேவிக்கு பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. டேஸ்ட் நல்லாவே இருக்கு. நல்லா பல்கான ஒரு மட்டன் பீஸுங்க. இங்க பாருங்க, இது அப்படியே சாப்பிட்டுருவோமா? இன்னைக்கு நம்ம பிளாக் மட்டன் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.